மனோதினேஷ் டிராவல்ஸ். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் வந்து சென்னை டு வேடந்தாங்கல் பஜாஜ் 150 பல்சர்ல வந்து ஒரு அழகான ஒரு பைக் ரைட். அண்ட் அதை தொடர்ந்து வந்து வேடந்தாங்கல் போயிட்டு இருக்கோம். வேடந்தாங்கல் வந்து இப்போ பேர்ட்ஸ் இருக்கா என்னன்றதுலாம் நமக்கு தெரியாது. வில் கோ அண்ட் செக். அங்கே இருக்க சினரிஸ் அதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்க போகிறோம். ஸ்டே டியூன்ட். அண்ட் இந்த லொகேஷன் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் பயங்கரமாக இருக்குல்ல. இது வந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன். நம்ம வந்து இந்த ட்ரிப் வந்து நம்ம தாம்பரம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அண்ட் திஸ் இஸ் தாம்பரம் பிரிட்ஜ். சீனு பாய் வந்து ரெடியாக இருக்காரு. ஆனால் ஹெல்மெட் போடாமல் ஏதோ பண்ணிட்டு இருக்காப்ல. சீனு ஹெல்மெட் ஹெல்மெட். ரெட் சிக்னல் போட்டாங்க. பெருங்குளத்தூர்லேயே தான் இருக்கும் இன்னும். அண்ட் இந்த ட்ரிப்பில் வந்து தினேஷ் வந்து நம்ம கூட ஜாயின் பண்ணல. அவர் வந்து எர்லி மார்னிங் காலையிலேயே வந்து வேடந்தாங்கல் போகலாம், அங்கே பேர்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்குன்னு சொன்னார். பட் நானும் அந்த சீனியும் வந்து காலையில் எங்களால் எந்திரிக்க முடியல. நீங்கள் யாரெல்லாம் வந்து வண்டலூர் ஜூ போயிருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் இது வரைக்கும் போனதில்லை. வேடந்தாங்கல் வந்து பெருசாக ஃபுட் ரெஸ்டாரண்ட் இல்லை. பட் பெட்டர் நீங்கள் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. சும்மா நீங்கள் பார்க்குறீங்கன்றதுக்காக அவன் 60ல் போகிறான். இப்போதைக்கு இஸ் கம்மிங் ஒரு 40ல் தான் ஓடிட்டு இருந்தான். ரொம்ப நேரம் வந்துட்டு இருக்கோம். பெரிய லாங் டிரைவ்னு நினைக்கிறேன் இது. Le gusta danza quando studio en la escuela. Pajarita se cuide botín cuando visita su abuela. Si necesita una amiga, debe hablar con un ratoncito. Si quieres ser mi amante, debe ser alta y delgadita. Lunes, martes, ratones, pez. Miércoles, jueves, todo. Lunes, martes, ratones, pez. Miércoles, jueves. நவம்பர் மந்த்லேருந்து டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்லேருந்து நிறைய பேர்ட்ஸ் வரும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் பெஸ்ட் சீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஜான் டு மார்ச் அந்த பீரியட் போனீங்கன்னா வந்து நிறைய பேர்ட்ஸ் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம மெயின் சென்னையோட என்ஹெச்ல இருந்து டைவர்ட் ஆகிட்டு மேலவளம்பேட்டைன்ற இடத்துல இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட்மார்க் சிட்டி யூனியன் பேங்க்னு இருக்குது. இதுதான் அந்த லேண்ட்மார்க். நம்ம இன்னும் ஸ்ட்ரைட் ஆஃப் போனோம்னா வேடந்தாங்கல் வந்துடும். இங்கேருந்து ஒரு 12 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. இந்த ரைட்டு தான் எடுக்கணும்னு இல்லை. சென்னையிலேருந்து நீங்கள் வரும்போது முன்னாடி ஒரு 42 கிலோமீட்டர்ஸ்லேயே ரைட் எடுக்கலாம். பெட்டர் நீங்கள் வந்து கூகுள் மேப் யூஸ் பண்ணி வர்றது தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஈஸி வே.
சப்போஸ் நீங்கள் காரில் வரீங்கன்னா நாட்டு வரி இங்கே கார் பார்க்கிங் இருக்குது. கார் பார்க்கிங் 30 rupees, பைக் பார்க்கிங் 10 rupees. நீங்கள் ஈவினிங் போகிறதா இருந்தால் பிஃபோர் 6 அங்கே போயிடுங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் அந்த டைமில் தான் அவங்க க்ளோஸ் பண்ணுறாங்க. நாங்கள் ஆனால் லேட்டாக தான் போனோங்க. வேற லெவல்ல இருக்குல்ல. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பேர்ட்ஸ் வியூ பாயிண்ட்னே சொல்லலாம். பைனாக்குலர் இங்கே மேலே இருக்கும். இந்த டவர்ல பாத்தீங்கன்னா ஒரு பைனாக்குலர் வச்சிருக்காங்க. அதுல இருந்து நம்ம பார்த்தோம்னா பேர்ட்ஸ் வியூலாம் நல்லாவே தெரியும். ரொம்ப க்ளோஸ் அப்ல தெரியும். நம்ம டிராவல் தான் பார்த்துருக்கோம்ல. That's all about this video. சென்னை டு வேடந்தாங்கல் அழகான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு டிரைவு. அண்ட் இந்த பேர்ட்ஸோட ஒரு சவுண்ட் வந்து சூப்பராக இருக்குது. மார்னிங் வந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு அந்த பீஸ்ஃபுல் இந்த மெடிடேஷன்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பண்ணுறதுக்கு கூட இந்த மாதிரி ஒரு மார்னிங் அழகான ஒரு ரைடு வந்துட்டு மார்னிங் இந்த பேர்ட்ஸோட சவுண்டு கேட்டுட்டு போனாவே இட்ஸ் மோர் தென் த மெடிடேஷன் தட் வி டூ. கண்டிப்பாக ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட வந்து பார்க்க வேண்டிய இடம் தான் அது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இந்த பறவைலாம் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அண்ட் திரும்ப உணவு பத்திரமா வீட்டுக்கு கூட்டு போய் நினைக்கிறேன் பைக்கில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா வந்து கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணலான்னு அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் தேங்க்யூ, பாய். ஹலோ, ஃபஸ்ட் டைம் வரணும் வேடந்தாங்களுக்கு. நீ ஃபஸ்ட் டைம் தான்.